දෙවියන් වහන්සේ ඔබ සූදානම් කරනවා කියන එක ඔබ තේරුම් ගන්න. அவர் உங்களை ஆயத்தம் பண்ணுகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. ඔබ සූදානම් කරනවා දෙවියන් වහන්සේ. அவர் உங்களை ஆயத்தம் பண்ணுகிறார். කුමකටද? ஏன் உங்களை ஆயத்தம் பண்ணுகிறார்? උන්වහන්සේගේ පැමිණීමට. அவருடைய வருகைக்காய். அவருடைய வருகைக்காய். මං හදවතින් කියන ස්වාමිනී මේ එන්නව කාලේ මේ එන්නව සාගතයේදී උන්වහන්සේ මේ පවුල ආරක්ෂා කරන්න ආශිර්වාද කරන්න. ஆண்டவரே வர்ற நாட்களிலே பஞ்ச நாட்கள் வரப்போற நிமித்தமாய் ஐயா நீர் இந்த குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளும். இவர்களை ஆசீர்வதியும். ஏகேனா என்னவாமாய் ஒரே சாகத்தே என்னவாமாய் அந்த பஞ்சம் வந்து வரும், அதை தடுக்க முடியாது. ஏகேனாவாமாய் නැවතත් லாக்டவுன் එක්කෙනවා. ඒකේනවාමයි மறுபடியும் ஒரு லாக்டவுன் வரும், அது வந்தே தீரும். நத்திர கரான் சபை இன்றைக்கும் பல நாடுகளில் ஒரு சில பகுதிகள் மூடப்பட்டு தான் இருக்குது. අදට අපි කතා කරන් ඉන්න මේ වෙලාවේදී සමහර රටවල සමහර තැන් වහලා තිබෙනවා. වරු නාට්කලේ අර උච්චතේ තොඩුම් එන දවස්වල ඒක හියල්ටම ලගින් යනවා. Jesus Delivers Ministries. Feel the presence of God.